ஹே ஃபுடீஸ், வெல்கம் டு livelove.recipes.com. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா ஜூஸியாகவும் இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட் ஸ்டைலில் கிடைக்கக்கூடிய சிக்கன் 65 எப்படி செய்கிறதுன்றது தான் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு நம்ம ஒரு பவுலில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா 450 grams ஆஃப் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இதுக்கு பெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் பிரெஸ்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதை நல்லா சின்ன சின்ன பைட் சைஸ் பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் ஒரு எக்கை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் தேவையான அளவுக்கு சால்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை நம்ம ஆட் பண்ணணும். இப்போது பார்த்திங்கன்னா நான் 2 tablespoons அளவுக்கு அரிசி மாவை ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே நல்லா அந்த மொறுமொறுப்பு தரத்துக்காக 1 tablespoon அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கணும். காரமான மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது ஒரு 1 tablespoon ஆட் பண்ணிவிட்டு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் 2 teaspoons அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கலாம். இது நல்லா கலர் கொடுக்கும். அதனால் கூடவே 1 tablespoon அளவுக்கு கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிவிட்டு கூடவே 1 tablespoon அளவுக்கு கரம் மசாலா பவுடரும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1/4 teaspoon அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா புளிக்காத ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய தயிர் பார்த்திங்கன்னா ஒரு 3 tablespoons அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது கூடவே ஒரு 1 tablespoon அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதியும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3/4 லெமனை இந்த மாதிரி நல்லா பல்ப்பை பிழிஞ்சு விட்டுருங்க. அதோட சாரெல்லாம் இதில் இறங்கிடணும். இப்போது இதை நல்லா கையை வச்சு கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இதை பார்த்திங்கன்னா மினிமம் 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வைக்கலாம். நான் பார்த்திங்கன்னா முந்தின நாள் மதியானமே ஊற வச்சு அதுக்கு அடுத்த நாள் மதியானம் செஞ்சேன். இதை ஊற வச்சு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்லா அந்த லெமன் சாறு, அதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணியிருக்கிற ஸ்பைசஸ் இதெல்லாம் இழுத்துக்கிட்டு நம்மளுக்கு சூப்பரான சாஃப்டான ஜூஸியான அதே சமயத்தில் ஃப்ளேவர்ஃபுல்லான சிக்கன் 65 கிடைக்கும். இதை இப்போது நம்ம ரெஸ்ட் பண்ணி வச்சிடலாம். ஆஃப்டர் 1 டேக்கு அப்புறம் இது எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இப்போது நம்ம ஃப்ரை பண்ண போகிற பேனை சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ஓவர் நைட் நல்லா ஊறிடுச்சு நம்மளோட சிக்கன். இப்போது எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம பேட்ச் பை பேட்சாக இந்த சிக்கனை போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதுதான். ஒரே சமயத்தில் ஓவர் க்ரௌட் பண்ணிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹீட்டை மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சுடுங்க. ஒரு சிக்கனை ட்ராப் பண்ணதுக்கு அப்புறமா மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 minutes நல்லா குக் பண்ணணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளார இருக்கிற மசாலாலாம் வேகும். கண்டிப்பாக 5 minutesக்கு குக் பண்ணுங்கள். நடுவுலையே நீங்கள் எடுத்துட்டிங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளார இருக்கிற மசாலாலாம் வேகாமல் இருக்கும். சிக்கன் பார்த்திங்கன்னா வெந்திருக்கும், உள்ளார இருக்கிற மசாலா அப்படியே பச்சையாக இருக்கும். அதனால் மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை நீங்கள் குக் பண்ணணும் ஃபர்தராக. அந்த மாதிரி ஒரு 6 minutes நல்லா குக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகி சூப்பர் கிறிஸ்பியாக அவுட் சைட்லேயும் நல்லா ஜூஸியாக இன்சைட்லேயும் நம்மளுக்கு சிக்கன் கிடச்சிரும். பார்த்திங்களா, அதோட டெக்ஸ்சர் செம சூப்பராக இருக்குல்ல, பார்க்கும்போதே அப்படியே நாக்கு ஊறுது. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்ம நிறைய சிக்கன் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அது எல்லாமே ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்ற அதையும் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.